கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இறைமகன் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கு அன்பின் வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளிலும் கூட புறாவினிடத்திலிருந்து ஒரு 3 விதமான புத்திமதிகளை நாம் கற்றுக்கொள்ளப் போகிறோம். முதலாவது, புறா வெண்மை நிறத்தை காட்டக்கூடிய ஒரு பறவை. ஆம், வெண்மை என்கிறது அது பரிசுத்தத்தை குறிக்கக்கூடிய ஒன்றாயிருக்கிறது. 1 தெசலோனிக்கேயர் 4:7 சொல்லுகிறது, தேவன் நம்மை அசுத்தத்திற்கு அல்ல பரிசுத்தத்திற்கே அவர் நம்மை அழைத்திருக்கிறார். ஆம், நம்முடைய வாழ்க்கையிலே பரிசுத்தமுள்ளவர்களாக வேண்டும் என்பதே தேவனுடைய சித்தமாயிருக்கிறது. நாம் ஆராதிக்கிற இயேசு கிறிஸ்து பாவிகளுக்கு சிநேகிதர், ஆனால் பாவத்தை பார்க்க மாட்டாத சுத்த கண்ணர் என்று வேதம் சொல்லுகிறது. நீங்களும் உங்களுடைய வாழ்க்கையிலே பரிசுத்தமுள்ளவர்களாய் வாழ ஆசைப்படுவீர்கள் என்று சொன்னால், பரிசுத்தத்திற்கு பரிசு நித்திய ஜீவனை கொடுக்க கர்த்தர் உங்களுக்கு உண்மையுள்ளவராயிருக்கிறார். இரண்டாவது, மத்தேயு 10:16 சொல்லுகிறது, புறாவை போல கபடற்றவர்களாய் இருங்கள் என்று. ஆம், உங்களுடைய வாழ்க்கையிலும் கூட இயேசுவின் அடிச்சுவடுகளோடு வாழ வேண்டும் என்பது ஆண்டவருடைய விருப்பம். கபடு என்கிற இச்சையோடு வாழாமல் இயேசுவின் அடிச்சுவடோடு வாழ வேண்டும் என்பது ஆண்டவருடைய விருப்பம். சங்கீதம் 101:7 சொல்லுகிறது, கபடோடு வாழுகிறவன் தேவனுடைய வீட்டிற்குள் நிலைத்திருப்பதில்லை என்று வேதம் சொல்லுகிறது. உங்களுடைய வாழ்க்கையிலே கபடோடு அல்லாமல் இயேசுவின் சுவடோடு வாழ கர்த்தர் உங்களை அழைக்கிறார். மூன்றாவது, புறா கண்மலையின் மேல் தன் வீட்டை கட்டக்கூடிய ஒன்றாயிருக்கிறது. உன்னத பாட்டு 2:14 அப்படி சொல்லுகிறது. ஆம், நாமும் கூட கண்மலையாகிய கிறிஸ்துவின் மேலே நம்முடைய அஸ்திபாரத்தை நாம் போடும் பொழுது நம்முடைய வாழ்க்கை என்கிற அந்த அஸ்திபாரம் அசையாமல் உறுதியாயிருக்கும் என்று வேதம் சொல்லுகிறது. இந்த 3 புத்திமதிகளை புறா கற்றுக் கொடுத்தது போல இந்த புத்திமதியின்படி வாழ உங்களை நீங்கள் அர்ப்பணிப்பீர்கள் என்று சொன்னால், நிச்சயமாகவே பரிசுத்த ஆவியானவர் புறாவை போல இயேசு கிறிஸ்துவை அபிஷேகம் பண்ணினவர் இந்த நாட்களிலும் கூட உங்கள் மேல் வந்து, புறா வடிவத்தின் மேல் உங்கள் மேல் வந்து உங்களை அபிஷேகம் பண்ணுவதற்கு கர்த்தர் உண்மையுள்ளவராயிருக்கிறார். கர்த்தர் தாமே உங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.